வெள்ளத்தில் சிக்கிய யானை கரையை கடக்கும் காட்சி வைரல். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே கேரளா மாநிலத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் கனமழை தொடர்ந்து பெய்து வந்த நிலையில் இந்நிலையில் 2 தினங்களுக்கு முன்பு ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. நீர்வீழ்ச்சி அருகே செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி அருகே வெள்ளத்தில் சிக்கிய காட்டு யானை ஒன்று பெருக்கெடுத்து ஓடும் ஆற்றின் நீரின் எதிரே போராடி சென்று லாவகமாக கரையை கடக்கும் அரிய காட்சி சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகின்றது.